குயின் இதில் இருக்கா? சமயத்தில் கரெக்டாக எடுத்தோன்னே தெரியாது, இல்லைன்னா கூட்டத்துக்குள்ளே போய் விழுந்துட்டோம். அந்த கூட்டத்துக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னொரு இது காட்டணும். அந்த இதுக்குள்ள தான் அது கவர் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் தான் வந்து தேன் ஃபார்ம் பண்ணுமா? இல்லை, இது வந்து ப்ரூடிங் சேம்பரு. ப்ரூடிங் சேம்பரில் வந்து இதில் வந்து இந்த உள்ள லார்வா இருக்கும். இதெல்லாம் கவர் பண்ணியிருக்கு இல்லையா? ஆமாம், லார்வா. அது வந்து உள்ளேருந்து தேனியை உண்டாகி மேலே அந்த சீலை பிச்சுட்டு வெளியே வந்துடும். இந்த இதுலலாம் இனிமேல் முட்டையிடும். அந்த இதில் காமிச்ச என்ன முட்டை அது திரும்பி பார்ப்போம் அதில் இருக்கிறான்ட்டு. இது ப்ரூடிங் சேம்பர். அப்போ தேன் வந்து ஹனி எதில் இதாகும்? ஹனி இதுக்கு மேலே இருக்கிறதுல இருந்தால் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே தனியாக நம்ம வைக்கணுமா? இன்னொரு பெட்டி ஒன்றும் வைக்க வேணும், ஏற்கனவே வச்சுருக்கு. இந்த கும்மலுக்குள்ளே தான் ராணி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேயும் இல்லை. இதில் இல்லையா? இதில் இல்லை. இந்த இடத்துல குரூப் தான் இருக்குமா? இது நல்ல ஒரு இது இருக்குன்னா அது எவ்வளோ நாளில் இதாகும்? அதுக்கு தேவையான அளவு ஃபீடு இருக்குன்னா நேச்சுரலே கட்ட ஆரம்பிச்சிடும். இல்லை, எவ்வளோ ஒரு 2 months ஆகுமா? இல்லை, உங்களுக்கு ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு 1 monthக்குள்ளே கட்டிடும் கூட. 1 monthக்குள்ளே. அதில் எவ்வளோ தேன் கிடைக்கும்? ஒரு இது ஃபுல்லாக 2 சூப்பர் சாம்பரும் ஃபுல்லாச்சுன்னா ஒரு 2 கிலோ கிடைக்கும். 2 கிலோ கிடைக்கும். ஓகே. 2 ஃபுல்லாகணும். எப்படி 2 months ஆகும்? 2-3 months ஆகிடும் ஃபஸ்ட் டைமுக்கு. அப்புறம் சீசன் டைமாக இருந்தால் நீங்கள் 10 நாள் 15 நாளைக்கு கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு 4 மாதத்துக்கு எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வராது. சுற்றி இங்கே ஒரு நேச்சுரல் என்விரான்மெண்ட் இருக்குல்ல, ஃபுல்லாமே பூக்கள் நிறையா இருக்குது. கொய்யா இருக்குது, துளசி இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. குயினை காமிச்சிடலான்னு பார்க்குறேன். அதில் பார்ப்போமா? கூட்டம் கம்மியாக இருக்கிறது இதுலேயே கண்டுபிடிக்க முடியல. குயின் வந்து அது வேறு மாதிரி இருக்குமா? தேனியே பெருசாக இருக்கும். இது மாதிரி ஒரு 2 times 3 times பெருசாக இருக்கும். இதே இதுலேயே பெருசாக இருக்கும். ஆமாம், இதே கலர் தான் இருக்கும். கலர் வேறு எல்லாமே டிட்டோ, சைஸ் மாத்திரம் பெருசாக. இது என்ன டைப் ஆஃப் இது பீஸ்? இந்தியன் பீஸ். இதில் வேறு என்ன டைப் இருக்குது? இது நம்மளுக்கு இங்கே ஆஸ்திரேலியன், ஆப்பிரிக்கன், இட்டாலியன் பீஸ் அதெல்லாம் ஹிமாலயன் ரீஜனில் தான் வளர்ப்பாங்க. அது அந்த கிளைமேட் கூலாக இருக்கணும். நம்ம கிளைமேட்டுக்கு இதுதான் கரெக்டாக வரும். அது பெரிய சைஸாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் குயின். தெரியுதா? அந்த மூவாதா தெரியுதா? இதா ரைட். பெருசாக இருக்கா? ஆமாம். தெரியுது. ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துருக்கேன் க்ளோஸ். இங்கே காட்டுங்க. அது ஃப்ளாட்டாக இருந்தால் தான் லெங்க்த்து தெரியும். இப்படி இருந்ததுன்னா ஒன்றும் தெரியாது. இப்போ தெரியுதா? என்ன தெரியுதா? தெரியுது. நமக்கு தெரியுது. அது சுற்றி ஆனால் எப்பயுமே ஒரு கூட்டம். ஆமாம். ஓகே, சூப்பர். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய முட்டை இட்டுருக்கு. ஓகே சார். ஓகே, அது ஃபுல்லாக முட்டை இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து காலனி வந்து சீக்கிரம் பெருசாகிடும். ஓகே சார். ஓகே. இது நாங்கள் 3 டைம் தான் கொடுப்போம். சரி. இது வந்து நான் முன்னாடி பிரித்து வச்சுருந்தேன். ஒரு